திருமோகூர் காளமேகப் பெருமாள் கோயில் என்பது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகிய மிகப்பெரிய வைணவத் தலம் ஆகும். இது தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் மேலூருக்கு அருகிலுள்ள திருமோகூர் என்ற ஊரில் மதுரை நகரத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது கோயில். கோயிலின் தனிச்சிறப்புகள். கோயிலின் மூலவர் காளமேகப் பெருமாள் ஆவார். தாயார் மோகனவல்லித் தாயார். பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். அவருக்கு சாளகிராம கல்லாலான மாலை அணிவிக்கப்பட்டுள்ளது. இது விஷ்ணுவின் தனிச்சின்னமாக கருதப்படுகிறது. இதனாலே இக்கோயிலின் தல சிறப்பாக சாளகிராம க்ஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் புத்திர பாக்கியம், திருமண தடை நீக்கம் மற்றும் ராகு கேது தோஷ நிவர்த்திக்காக பக்தர்கள் சிறப்பு வழிபாடு ஆற்றி வருகின்றனர். கோயிலின் தலவிருட்சம் வில்வமரம். தீர்த்தங்கள் தாள தாமரை, புஷ்கரிணி மற்றும் பார்க்கடல் தீர்த்தமாகும். தல வரலாறு. தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைத்து பெற்ற அமிர்தத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது மகாவிஷ்ணு மோகினி அவதாரத்தில் தோன்றி தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கினார். அசுரர்கள் அதனால் ஏமாற்றப்பட்டனர். புலஸ்தியர் எனும் முனிவர் அதே மோகினி வடிவத்தை தரிசிக்க வேண்டும் என விரும்பினார். அதற்காக மகாவிஷ்ணு இத்தலத்தில் மோகன வடிவில் காட்சி தந்தார் என்பதே இத்தலத்தின் கதையாகும். ஆழ்வார் மங்களாசாசனம். நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இத்தலத்தை குறிப்பிடும் பாசுரங்கள் பாடியுள்ளனர். நம்மாழ்வார் 10 பாசுரங்கள் பாடியிருக்கிறார். இவரது திருவாய்மொழியிலும் திருமோகூரை தாள தாமரை தடமணி வயல் திருமோகூர் என புகழ்ந்துள்ளார். கலைச்சிறப்புகள். இக்கோயிலில் மருது பாண்டியர்கள் திருப்பணியாகச் செய்த பல மண்டபங்கள் காணப்படுகின்றன. ஒரே கல்லினால் செதுக்கப்பட்ட இராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் போன்ற சிற்பங்கள் சிறந்த கலைப்பழமைகளாக விளங்குகின்றன. சக்கரத்தாழ்வார் சன்னதி மிக பழமையானது. 16 கைகளுடன் சக்கரத்தாழ்வார் அசுர நிவாரண சக்தியாக இங்கு காட்சியளிக்கிறார். திருவிழாக்கள். ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவம் மிகப்பெரிய கோலாகலத்தில் நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் போது நாட்டின் பல பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வருகை தருகின்றனர். இத்தலம் ஆன்மீக, கலாச்சார மற்றும் கலைச்செல்வம் மிக்க இடமாகும். திருமண வாழ்வில் மகிழ்ச்சி வேண்டுவோர் இக்கோயிலுக்கு வருவது சிறப்பாக கருதப்படுகிறது.